have a bill from Flipkart. The net price of 14,000. Cut. சீக்கிரம் வாடா. எப்படி வந்தா ப்ரோ? நடந்து ஓபன் ஓபன் பண்றா. பண்ணு. ஓ கையா. இன்னொரு அது தம்மியா தெரியுமே. MotoG. ஏய் அப்படியே பேசிக்கிட்டே ஓபன் பண்றா. ஐயா நமக்குலாம் பேச வராது. ஓபன் பண்றானா என்கிட்ட குடுக்குற? ரொம்ப எங்க வெட்ற? அப்புறம் நான் பண்ண போறோம் ஃபோன் எடுத்ததுக்கு அப்புறம். ஏய் இப்படி இல்லடா ஓபனிங். அப்படிதான் எடு. கரெக்ட் தான் எடு வெளிய எடு. இல்ல அப்படியே. இல்ல இந்த பக்கம் இது பண்ணிருக்கான். ஃபேவரி பண்ணிருக்கான். ஓபன் பண்ணு. அடப்பா ஐயோ. எடுங்கச்சி கையில ஒரு போட்டோ எடுங்கச்சி. இரு அப்படியே இப்படி வாங்க பிரைட்டா இருக்கும் கீழ பேக்ரவுண்ட். அப்படியே ஆன் பண்ணிடவா? பரவாயில்ல சைஸ். ஏய் தொட்டு பாத்துக்கிட்டா. எஸ். அப்படியே சூப்பரா இருக்கு. பாலாஜி மாதிரி தின்னா இருக்கு. மைக்ரோ சிம் போடு. கட் பண்ணியா இல்லையா மைக்ரோ சிம்? இல்லையே அதுக்கு தான் காலையிலே சொன்னேன். சிம் போடாம எப்படி ஆன் பண்றது? அப்படியே வெச்சிப்போம். அப்படியே ஆன் பண்றா. சிம் போடாம ஆன் பண்ணலாம். So the Indian version has a headset. ஜி இது எடுக்கு지 அனிமேஷன் வரும் ஜி. அந்த மோட்டர்ல அனிமேஷன் வரும்டா. சக்கன்னு. அப்படியே உங்க கையில இது ஏறா. டன் ஸ்கிரீனை மறைக்காம விடு. மச்சான் இது எப்பறம் எடுக்குது? இல்லடா இது கொஞ்சம் நோண்டி தான் எடுக்கணும். அது அப்படியே எடுத்துக்கலாம் அந்த கவரை. English, now you give the settings. அதுக்குள்ள வந்துருச்சு. செம செக்ஸியா இருக்கு. இங்க பாரு அதுக்குள்ள வைஃபை வந்துருச்சு. கனெக்ட் பண்ணிட்டேனே. டாக்ஸ் எல்லாம் போடாதனா வேலை செய்யும். அதான் உள்ள போய் தான் போடணும். ஸ்கிப் பண்ணிடு. ஓகே பாப்பு. அது அப்படியே அழுத்தி பிடிச்சனா உனக்கு இது கொடுக்கும். எஸ் இங்க நீ எஸ் கொடுத்து தான் போணும். Do you have a Google account? You have to go with the Google account. சரி இமெயில் கூட நான் பாஸ்வேர்ட் போட முடியாது.